Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நியூ அண்ட் இன்ட்ரஸ்டிங்கான ஒரு வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு வயர்லெஸ் மைக் பத்தி தான் பார்க்க போறோம். அண்ட் இந்த வயர்லெஸ் மைக் நான் எதுக்கு பர்టిక్యులரா வாங்குனேன் அப்படினா நம்ம மொபைல் ஃபோன்ஸ்ல யூஸ் பண்றதுக்கான மைக் தான் இது. அண்ட் இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் அண்ட் டெஸ்டிங்ஸ் எல்லாமே இந்த வீடியோல வந்துட்டு இருக்கு. ஸோ கீப் வாட்சிங். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயர்லெஸ் மைக். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து ஷார்ட் கன் மைக்காக இருக்கட்டும், வயர்லெஸ் மைக் வந்து நம்மளோட கேமரா எல்லாத்துக்குமே பார்த்துருக்கோம். அண்ட் வயர்ட்லேயே வந்து பட்ஜெட்டான மைக் கூட பார்த்துருக்கோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ்க்காக. இந்த டிவைஸ் வந்து ரெண்டு டைப்பாக வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா USB-C டைப், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் போர்ட் டைப். ஸோ அதான் ஐஃபோன்ஸ்க்குலாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ரெண்டு ப்ராடக்ட்லையுமே காமனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் இப்போ நான் வந்து C டைப் தான் வாங்கியிருக்கேன். எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா என்னோட சாம்சங் மொபைல். நான் யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேமராவோட எப்போவுமே வந்து என் கூட ஃபோன் தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்ன ஷாட் எடுக்கிறதுனாலும் சரி, எப்போவுமே வந்து என் ஃபோனை கேரி பண்ணிட்டு போகிறது வழக்கம். ஸோ என்னோட மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போது இந்த வயர்லெஸ் மைக்கும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா நான் ஏதாவது இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சி டைமில் ஒரு ஷூட் எடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம உடனேவே இதை கனெக்ட் பண்ணி நம்மளால் ஒரு கிளியர் ஆடியோவோட ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். இந்த ப்ராடக்ட் பர்டிகுலராக நான் வந்து எதுக்கு ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயர்ட் மைக் நிறைய பேர் யூஸ் பண்ணிருப்பீங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த வயர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்து உங்களுக்கு ஒரு வயர்லெஸ் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும், அதாவது என்கிட்ட வந்து ஒரு மொபைல் ஃபோன் தான் இருக்குது ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, அண்ட் ஒரு ஆடியோ வந்து எனக்கு கிளியராக வேணும். நிறைய சேனல்ஸ் இருக்கும், குக்கிங் ரிலேட்டடாக இருக்கட்டும், விளாகிங்காக இருக்கட்டும், இன்ஃபர்மேட்டிவ் சேனல், அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பேசுகிற ஆடியோ வந்து ரொம்பவே கிளியராக இருக்கணும்னு ஆடியன்ஸ் எல்லாருமே விரும்புவாங்க. ஸோ அதை நீங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு மைக் தேவை. அந்த மைக் வந்து வயர்டாகவும் இருக்கலாம், வயர்லெஸ்ஸாகவும் இருக்கலாம். பட் வயர்ட் வந்து உங்களுக்கு இன்கேஸ் ஒரு இன்ட்ரன்ஸாக இருக்குது. இப்போ நான் இந்த ஷூட் பண்ணிட்டு இருக்கதே வந்து வயர்லெஸில் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வயர்லெஸ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வயர் இப்போ நான் 4 வாட்டி போய் பார்த்துட்டு வருவேன் கேமராவை. அதே நான் வயர்ட் போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த எந்த பாத்தையில் போனனோ அந்த பாத்தையில வந்து நான் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்ட ஒரு 2000 rupees எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் என்னால் ஒரு 2000 rupees அஃபோர்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ வந்து நிறைய பேசியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் பார்த்துருவோம். அண்ட் இதோட டெஸ்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசும்போது இன்கேஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சி, இந்த ப்ராடக்ட் பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும், இல்லை ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே இதோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். USB-C டைப்பும் கொடுத்துருக்கேன், லைட்டிங் போட்டு அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்பவே நீட்டாக நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிராண்டோட நேம் பார்த்தீங்கன்னா 7RYMS 7 rims அப்படின்றது தான் ப்ராடக்ட்டோட பிராண்ட் நேம். அண்ட் இதில் வந்து ஒரு டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ஒரு ரிசீவர் வருது. இந்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டோட இமேஜஸ் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நான் ஸ்பெசிஃபிக்காக வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா USB-C டைப் ஸ்மார்ட் ஃபோனுக்காக தான் வாங்கினேன். அண்ட் இதை வந்து நம்ம சிஸ்டமில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். USB-A டைப் இன்டர்ஃபேஸ் இல்லையா, அதுக்கான ஒரு அடாப்டருமே இது கூட கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வாங்கியிருக்க ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். அண்ட் இதில் வந்து இன்னும் 2 கலர் இருக்குது, ஒயிட் அண்ட் பிங்க் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஒரு ஒயிட் கலர் ஃபோன் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நம்மளுக்கு எப்பவுமே பிளாக் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பிளாக்கே வாங்கியாச்சு. இந்த ப்ராடக்ட்டோட சில ஃபீச்சர்ஸ்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாக்ஸில். மினி வயர்லெஸ் மைக்ரோஃபோன், delicate and portable, wireless working range up to 30 meters and supportive real-time monitor for both PC and mic. And next வந்து பார்த்தீங்கன்னா intuitive visual power and volume monitor and adjustable volume and low cutoff filter. இதெல்லாமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்மிட்டரில் இருக்கும் இந்த ஆப்ஷன்லாம். வால்யூம், adjustable volume and low cutoff filter. அப்புறம் ஆட்டோ பேர் அண்ட் IR சிங்க். இதில் வந்து IR சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பில்ட்-இன் ரீசார்ஜபிள் பேட்டரி இருக்குது. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா USB-C டைப் போர்ட் தான். அண்ட் இதில் வந்து இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிரான்ஸ்மிட்டர் மட்டும்தான் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிசீவருக்கு வந்து டேரெக்டாக அது வந்து பவர் வந்து நம்மளோட மொபைல் ஃபோன்லேருந்து எடுத்துக்கும். நீங்கள் மொபைலில் எப்போ கனெக்ட் பண்ணுறீங்களோ அப்போ வந்து நம்மளோட ரிசீவர் ஆன் ஆகிடும். அண்ட் அதுக்கு நம்ம பேர் பண்ணதுக்கப்புறமும் உடனே நம்ம டிரான்ஸ்மிட்டரோட கனெக்ட் ஆகிட்டு ஆடியோ வந்து உங்களுக்கு கிளியராக வந்துடுது. எப்போல்லாம் அந்த வயர்லெஸ் ரிசீவரை வந்து உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறீங்களோ உடனே அது ஆஃப் ஆகிடுது. ஸோ தட் உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து ரிசீவரில் கிடையாது, டிரான்ஸ்மிட்டரில் மட்டும்தான் இருக்குது. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இன்கேஸ் உங்கள் டிரான்ஸ்மிட்டரில் வந்து சார்ஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பவர் பேங்க் யூஸ் பண்ணி கூட டக்குன்னு சார்ஜ் பண்ணிக்கலாம். பட் நம்மளோட ரிசீவருக்கு அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா ஃபோனில் இருக்க சார்ஜ் யூஸ் பண்ணி தான் அது ஓகே ஆக போகுது. ஸோ தட் உங்கள் ஃபோனில் நிறைய சார்ஜ் நிற்கும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து செம்ம யூஸ்ஃபுல். ஓகே, ஸோ பாக்ஸை ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ஒரு ரிசீவர் மேலே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த ப்ராடக்ட்டோட ஓவர் வியூ பார்க்குறதுக்கு முன்னாடி அன்பாக்சிங் ஃபஸ்ட் ஃபுல்லாக முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு USB-Cலேருந்து USB-A டைப் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வின்மஃப், அப்புறம் சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு. ஸோ இதெல்லாம் தான் அந்த பாக்ஸில் வர்றது. நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட்டோட ஓவர் வியூ போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்னல் மைக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டோட பிராண்டிங் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. 7 rims அப்படின்றது அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கீழே பார்த்தீங்கன்னா 2 இண்டிகேட்டர் லைட் இருக்குது. அதில் ரைட் சைடில் இருக்க லைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ கட் ஆஃப் ஃபில்டர் அண்ட் பவர். அண்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ டிரான்ஸ்மிஷனோட இண்டிகேட்டர்.
அண்ட் ப்ராடக்ட்டோட ரைட் சைடில் அப்படியே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் இருக்குது. நெக்ஸ்ட் அது கீழே பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பவர் ஆன் அண்ட் ஆஃப் ஒர்க் ஆகும். அண்ட் நீங்கள் ஷார்ட் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லோ கட் ஆஃப் ஃபில்டர் வந்து ஆன் ஆகிடும். அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட் கிளிப் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட்டோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐஆர் சென்சார் இருக்குது. அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வந்து டிரான்ஸ்மிட்டரோட ஓவர்வியூ. நம்ம நெக்ஸ்ட் வந்து ரிசீவர் பக்கம் போயிடலாம். அண்ட் ரிசீவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஒரு அழகான ஐபிஎஸ் டிஸ்பிளே ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஃபோனோட நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கான யூஎஸ்பி-C டைப் ப்ளக் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ராடக்ட்டோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஆர் சென்சார் இருக்குது. அண்ட் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேரிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ப்ராடக்ட்டோட கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் டைமில் உங்களோட ஆடியோவும் மானிட்டர் பண்ணுறதுக்கான 3.5mm TRS அண்ட் TRRS மானிட்டர் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ. இதான் நம்மளோட டிரான்ஸ்மிட்டர். அதுக்கு மேலே வந்து நான் வின் மஃப் மாட்டி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து ரிசீவர். ஸோ நேராக இப்போ இந்த ப்ராடக்ட்டோட டெஸ்டிங் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வயர்லெஸ் ரிசீவரை வந்து நம்மளோட ஃபோனோட கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நான் டிரான்ஸ்மிட்டர் ஆன் பண்ணதுனால எல்லா சிக்னல்ஸுமே வந்து ஆஃபில் இருக்குது. ஸோ டிரான்ஸ்மிட்டரோட பவர் பட்டனை ஒரு 2 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ண உடனே ஸோ இப்போ நம்ம டிரான்ஸ்மிட்டர் ஆன் பண்ணோடனே ரிசீவரில் டிரான்ஸ்மிட்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்னலோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்றது. ஸோ ரைட் சைடில் இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டரோட பேட்டரி லெவல். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பார். நம்ம ஆடியோ எவ்வளோ பேசுகிறோமோ அந்தளவுக்கு ஏறி இறங்கும். அண்ட் டிரான்ஸ்மிட்டரோட வால்யூம் அண்ட் அதோடைய சேனல் நம்பர். ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்க பேசிக்கான டீட்டெயில்ஸ். மற்றது எல்லாமே ஈஸி தான். அண்ட் நம்ம இன்கேஸ் வந்து உங்களுக்கு இதை பேர் பண்ணோம் அப்படின்னா டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவர் வந்து நம்ம ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணும்போது அந்த பேரிங் எல்லாமே அவங்க டிஃபால்ட்டாக பண்ணி தான் தருவாங்க. இன்கேஸ் உங்களோட டிவைஸ் வந்து ரீசெட் ஆயிருந்துச்சு அப்படின்னா பேரிங் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டனை ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிசீவரில் வந்து ஐஆர் சென்சார் வந்து இங்கே இருக்குது. அண்ட் டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா ஐஆர் சென்சார் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ரெண்டத்தையுமே நீங்கள் ஜஸ்ட் இப்படி ப்ளேஸ் பண்ணினா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா சேனல் நம்பர்லாம் அதை ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து சிங்க் ஆகிடும். ஸோ நம்ம இப்போ டேரெக்டாக டெஸ்டிங் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சாம்சங் Note 10 Plusல வயர்லெஸ் மைக்கை வந்து நம்மளோட புது வயர்லெஸ் மைக்கை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் கேட்டிருக்க ஆடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா புது வயர்லெஸ் மைக்லேருந்து கேட்குற ஆடியோ தான். ஸோ இந்த ஆடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ கிளியர் அண்ட் கிறிஸ்பாக இருக்குது அப்படின்றது எல்லாமே எனக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற அந்த கமெண்ட்ஸ்லாம் வச்சு தான் நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்டிங் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் எனக்கு ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்காக பிக் தேங்க்ஸ். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து வெளியே பெரிய அளவில் ரேஞ்ச் டெஸ்ட்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க ப்ராடக்ட்டோட ஃபீச்சர்ஸ்லேயே வந்து இது வந்து 30 மீட்டர்ஸ் வரைக்கும் தான் கிளியரான ஆடியோ இருக்கும் அப்படின்றத கிளியராக சொல்லி கொடுத்துறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பட்ஜெட் ப்ரைஸில் அவங்களால இந்த அளவுக்கு தான் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஒயர்ட் மைக் யூஸ் பண்ணிருக்கவங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு அப்கிரேடாக வந்து வயர்லெஸ் மைக் நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கீழே அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். USB-C டைப் தான் கொடுத்துருக்கேன், லைட்னிங் போர்ட் தான் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க நம்ம நேராக கிவ்அவே பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, ஸோ ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங்காக இருக்கட்டும், டெஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்களா. வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றது எல்லாமே எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து ஒரு ப்ராடக்ட்டை காட்டிட்டு அதை வந்து கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து எனக்கு கெஸ் பண்ணியிருந்தீங்க. இது கவர் ஃபீல் பண்ணிடலாம். ஸோ இதான் அந்த ப்ராடக்ட். இது வந்து ஒரு ஆக்ஷன் கேமரா. நிறைய பேர் என்கிட்ட வந்து பட்ஜெட்டாக ஒரு கேமரா ஒன்று அன்பாக்ஸ் பண்ணுங்க ப்ரோ, ஆக்ஷன் கேமரா லைக் GoPro ரிலேட்டடாக அந்த மாதிரி கேமரா. GoProலாம் வந்து கொஞ்சம் காஸ்ட் ஹையராக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டில் ஒரு 5200 rupees தான் அந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ். ஸோ அந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங்காக இருக்கட்டும், டெஸ்டிங்காக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நான் வீடியோ போடும்போதே உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வந்துடும். ஸோ இந்த ப்ராடக்ட்டை கரெக்டாக கெஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வந்து ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட்டோட நேம் என்ன அப்படின்லாம் கேட்கல. பட் இருந்தாலுமே கரெக்டாக கெஸ் பண்ணது வந்து ஒரு 4 people. கரெக்டாக அந்த ப்ராடக்ட்டோட நேமாக இருக்கட்டும், இது என்ன கேமரா, அதோடைய ஃபோட்டோஸ் வரைக்கும் எனக்கு வந்து மெயிலையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் நான் வந்து ஆக்சுவலாக கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது இந்த ப்ராடக்ட் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிராண்டு இதெல்லாமே எனக்கு சொல்ல வேணாம். பட் ஜென்ரலாக நீங்கள் வந்து அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது, லைக் நான் அதை காட்டும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு பிளாக் கலரில் கேமரா மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் அதை நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். அண்ட் நியர்லி ஒரு 400 to 500 people அதை வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பேர் இருக்காங்க கமெண்ட் வந்து விளையாடி வச்சுருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ப்ரோ அது வந்து ஒரு மொபைலாக இருக்கணும் ப்ரோ, அப்படி இல்லைனா மொபைல் கிம்பாலாக இருக்கணும், அப்படி இல்லைனா ஒரு ஆக்ஷன் கேமராவாக இருக்கணும். கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் பண்ண ப்ராடக்ட் எல்லாத்தையுமே போட்டார் அவர். இதில் ஏதாவது ஒன்று தான் ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னு.
அந்த கமெண்ட்லாம் நான் வந்து நோட் பண்ணலை. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து இது ஒரு ப்ராடக்ட் தானே சொல்லியிருந்தேன். ஸோ ஒரே ஒரு கெஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ப்ராடக்ட் வந்து கிவ்அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்க கமெண்ட்ஸ்லாம் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்க கமெண்ட்ஸில் வந்த எல்லாத்தையுமே நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதான் அந்த மெம்பர்ஸ். ஸோ இவ்வளோ மெம்பர்ஸ் வந்து இதில் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ஆக்ஷன் கேமரான்னு போட்டிருந்தீங்க, அவங்களோட நேம்ஸ் எல்லாமே இருக்குது. சில பேர் கோப்ரோன்னு போட்டிருந்தீங்க, இல்லைனா வந்து ஸ்மால் கேமரான்னு போட்டிருந்தாலும் சரி, கேமரா அப்படின்னு வந்திருந்தாலே அவங்களோட நேம்ஸ் எல்லாத்தையுமே நோட் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 350+ மெம்பர்ஸ் வந்து இதில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இந்த 350 மெம்பர்ஸ்லேருந்து நம்ம ஒருத்தரை இந்த வீக் நடக்க போகிற கிவ்அவே கான்டெஸ்ட்டுக்கு நம்ம இப்போயே செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது. அந்த கிவ்அவே கான்டெஸ்ட் என்ன அப்படின்றது எல்லாமே இன்னும் 2 days தானே இருக்குது. ஸோ கீப் வெயிட்டிங். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நான் வீடியோ போட்ட உடனே நீங்கள் வந்து அந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து இப்போ இதில் வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு 800 rupees worth ஒரு ப்ராடக்ட் வந்து கிவ்அவேல நம்ம தரப்போகிறோம். அந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃப்ரைடே வந்துட்டே இருக்குது. ஸோ நேராக இப்போ வந்து நம்மளோட யார் தம்பி, இப்போ நானே எடுத்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்ஷியாலிட்டி அந்த மாதிரி நிறைய சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை செலக்ட் பண்ணுறதுக்கு யார் வராங்க அப்படின்னா ஐசக் வராரு. இப்போ நம்ம இது வந்து ஒரு சின்ன கிளாஸ் பவுலில், நான் ஆக்சுவலாக இந்த பவுலில் போடலாம் தான் நினச்சேன். அது ரொம்ப குட்டியாக இருக்கனால இந்த பவுல் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கிளாஸ் பவுல் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய குக்கிங்க்கு யூஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து கிவ்அவே கான்டெஸ்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆக போகுது. நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் ரொம்ப குளிக்கி தான் போடுறேன். ஸோ யாருக்கும் யார் நேம் வருது இதெல்லாம் எனக்கும் தெரியாது. இதில் என்ன நேம் எழுதியிருக்கன்றதும் தெரியாது. ஐசக் வந்து எதை செலக்ட் பண்ணுறானோ அவங்க தான் இதை வின்னர். ஓகே ஐசக் வாங்க. செல்ல ஒன்று அப்படி எடுக்கூடாது. ஒன்றே ஒன்று. என்னடா 2 வந்திருக்கு. சரி ஓகே, இது ஒன்று தானே. இதானே பண்ணியிருக்காங்க. யார் வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பேரை படிங்க. ஸோ இது செலக்ட் பண்ண பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B-P-R Sam. ஸோ bensamk@gmail.com அவங்க தான் வந்து கரெக்டாக வந்து இந்த ப்ராடக்ட்டை கெஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒருத்தரை வந்து நம்ம லக்கி ட்ரா மூலியமாக சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது அவர் தான் நம்மளோட சாம். ஸோ சாம் நீங்கள் மறக்காமல் என்னோட மெயில் ஐடி கீழே இருக்குது. ஸோ அதுக்கு உங்களோட நேமாக இருக்கட்டும், உங்களோட காண்டாக்ட் நம்பர் அண்ட் அட்ரஸ், இது 3த்தையும் மட்டும் எனக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. ஸோ தட் நான் அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃப்ரைடே வரைக்கும் வெயிட் பண்ணி இன்னும் 2 days தான் கிவ்அவே கான்டெஸ்ட் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ மீதி இருக்க 4 ப்ராடக்ட்டை நம்ம கிவ்அவே கான்டெஸ்ட் மூலிமா கொடுக்க போகிறோம். நான் எல்லாருக்குமே பிக் தேங்க்ஸ். ஸோ கீப் வெயிட்டிங். எல்லாருக்குமே ஒரு சின்ன கிஃப்டாவது கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. கூடிய விரைவில் அதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த லெவலுக்கு நம்ம கூடிய சீக்கிரம் ரீச் ஆகும். அந்த டைம் உங்கள் எல்லாருக்குமே கிவ்அவே கான்டெஸ்ட் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன ப்ராடக்டாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு சென்ட் பண்ண பார்க்கலாம். அவ்வளோதான். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். மறக்காமல் ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அன்பாக்சிங்காக இருக்கட்டும், டிப்ஸாக இருக்கட்டும், ட்ரிக்ஸ், ஃபன் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அண்ட் நிறைய பேர் RC போட்லாம் அன்பாக்சிங் கேட்டிருக்கீங்களா? ஸோ வந்துகிட்டே இருக்குது. ஸோ கீப் வெயிட்டிங். எப்படியுமே நெக்ஸ்ட் வீக்குள்ளே எல்லா வீடியோஸுமே வந்துடும். ஸோ ப்ளீஸ் வெயிட். தேங்க்யூ. பாய்.